பிரெக்னன்சில கர்வ் மசில் கிராம்ப்ஸ் ரொம்ப காமனா இருக்கு. இத எப்படி மேனேஜ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேர் கேட்குறாங்க. இதுக்கு மெக்னீசியம் டெஃபிஷியன்சி கூட கொஞ்சம் காரணமா இருக்கலாம். அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம், மெக்னீசியம் ரிச் ஃபுட் வந்து சாப்பிடலாம், கிரீன்ஸ் வந்து சாப்பிடலாம், பம்ப்கின் சீட்ஸ் சாப்பிடலாம், ஆல்மண்ட் சாப்பிடலாம், டார்க் சாக்லேட் சாப்பிடலாம். இதெல்லாம் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, மெக்னீசியம் சத்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம எப்சம் சால்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்து உங்களுக்கு ஆர்கானிக் ஷாப்ஸ்ல இல்ல அமேசான்ல கிடைக்கும். அத வந்து ஒரு வார்ம் வாட்டர்ல வந்து போட்டு 1 டேபிள் ஸ்பூன் போடுங்க. உங்களோட கால வந்து அத சோக் பண்ணி வைங்க. நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி இத செஞ்சீங்க அப்படின்னா, கொஞ்சம் மெக்னீசியம் சத்து கிடைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம படுக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட ஆங்கிள நல்லா ரொட்டேட் பண்ணிட்டு, மூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படுங்க. நைட்ல இந்த கிராம்ப்ஸ் வந்து வரவே வராது. அது மட்டும் இல்லாம காஃப் ஸ்ட்ரெச்சஸ் வந்து பண்ணலாம். காஃப் மசாஜ் வந்து பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது கிராம்ப்ஸ் வராம பெயின் ஃப்ரீயா இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.